ஹலோ எவ்ரிவன். குழந்தைங்களுக்கு இருமலும் சளியும் இருக்கிறப்ப இந்த ஆரஞ்சு லெமன் அந்த மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் கொடுக்கலாமான்றது காமன் டவுட் தான். இன்னைக்கு அதை நம்ம கிளியர் பண்ணலாம். வெல்கம் டு கிளியரிங் காமன் டவுட்ஸ் பார்ட் 2. ஸோ யூஸ்வலாகவே குழந்தைங்களுக்கு காஃப் அண்ட் கோல்ட் காமனாக வைரல் இன்ஃபெக்ஷனால வரக்கூடிய ஒரு காமன் டிசீஸ் தான். ஸோ அந்த மாதிரி டைம்ல இட்ஸ் அ காமன் மெத். அதாவது சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இந்த கொய்யாக்காய், ஆரஞ்சு, எலுமிச்சைப்பழம், திராட்சை இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இன்னுமே கோல்டு ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு சொல்றது இட்ஸ் அ மெத். நீங்க தாராளமா இந்த மாதிரி பழங்கள் எல்லாம் கொடுக்கலாம். பிகாஸ் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்ல லைக் விட்டமின் சி இருக்கிறது அவங்களோட இம்யூனிட்டி, அதாவது நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகரிக்கும். ஸோ கோல்டு இருக்கிறப்ப இதெல்லாம் கொடுக்க கூடாது அப்படின்றது ஒரு மெத்து தான். நீங்க தாராளமாவே நீங்க குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களோட இம்யூனிட்டி பவர் தான் ஜாஸ்தி ஆகும். ஸோ யூ கேன் கிவ். தேங்க்யூ.